உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் குடும்பத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன்னோடு வழக்காடுகிறவர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை மீட்டுக் கொள்ளுவேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் பிள்ளைகள் அனைவருக்கும் ஆண்டவர் கற்றுத் தருவார். உன் பிள்ளைகள் நிலைவாழ்வு பெற்று சிறப்புறுவர் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மலைகள் விலகினாலும் குன்றுகள் நிலை பெயர்ந்தாலும் என் அன்பு உன்னை விட்டு விலகாது என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விலகும் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றே தருவேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். முடிவில்லாத அன்பினால் உன்மேல் அன்பு வைத்தோம், அதனால் உனக்கு தொடர்ந்து அன்பு செய்வோம் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் மக்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு கற்பித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். துன்ப வேளையில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு அனுமதி கொடுத்து நீ அறியாததும் உனக்கு தெரியாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது மீட்கப்படுவீர்கள் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கே இருவர் அல்லது மூவர் என் பெயரால் கூடி இருக்கின்றார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை மீட்பதற்காகவும் உன்னை விடுவிப்பதற்காகவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ எவருக்கும் பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் கடவுள் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு உதவி செய்வேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பயப்படாதே சிறு மந்தையே, உங்களுக்கு அரசாட்சியை கொடுக்க உங்கள் தந்தை பிரியமாய் இருக்கிறார் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக உன்னை எதிர்த்து நிற்பதில்லை என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சோதனை வரும்பொழுது அதனை தாங்கிக் கொள்ள புது சக்தியை அளிப்பேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தீயவர்கள் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் அழிக்கப்பட்டான் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களுக்காக போராடுவார், நீங்கள் அமைதியாய் இருப்பீர்கள் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெற்ற தாய்க்கு அன்பு வற்றி போகுமோ? பால் குடிக்கும் குழந்தையை அவள் மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை பொறித்து வைத்திருக்கிறேன், உன் சுவர்கள் எப்போதும் என் கண் முன் நிற்கின்றன என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை சரியாக்குவேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும் போது அவை உன்னை மூழ்கடிக்க மாட்டா என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ தீயில் நடக்கும் போது சுட்டெரிக்கப்பட மாட்டாய், நெருப்பு உன்மேல் பற்றாது என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ அநேக மக்களுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ எவர் கையிலும் இருந்து கடன் வாங்காதிருப்பாய் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உன்னை கடைசியாக்காமல்
முதல்வனாக்குவார். நீ தாழ்ந்து போகாமல் உயர்த்தப்படுவாய் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ ஆண்டவருடைய கையில் அழகிய கிரீடமும் உன் கடவுளுடைய கரத்தில் அரச முடியுமாயிருப்பாய் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நானே ஆண்டவர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் என்றும் வெட்கப்படுவதில்லை என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் இறைவன், நான் மாறாதவர். ஆகையால் யாக்கோபின் மக்களாகிய நீங்கள் அழிவதில்லை என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் பெயருக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உயிர் வாழும் மனிதர் யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் மக்கள் ஒருபோதும் அவமானமடைந்து போவதில்லை என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாக நான் உன்னை ஆசிர்வதித்து பழுக பண்ணுவேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் ஆண்டவரிடத்தில் அவன் கேட்கட்டும், அப்பொழுது அவரும் அவனுக்கு கொடுப்பார் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஓர் இடத்தை உங்களுக்காக ஏற்பாடு செய்ய போகிறேன். பின்பு நான் இருக்கிற இடத்தில் நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடம் சேர்த்து கொள்ளுவேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.